ஹாய் ஹலோ வணக்கம், வெல்கம் டு த ஆல் நாள் தமிழ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த ப்ளூடூத் ஹெட்செட்டோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். சாரி, நெக் பேண்ட். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண தெரியும், அதை கிளிக் கொடுத்துட்டு கூட ஒரு பெல் பட்டன் வரும், அதே கிளிக் கொடுத்துருக்கீங்களா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் வீட்டுக்கு அது டொக் டொக் தட்டோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இதோட பிராண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மினிக்ஸ்ன்ற பிராண்ட். அப்புறம் இதோட பேட்ரி பவர் பார்த்தீங்கன்னா 135 mAhக்கான பேட்ரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 6 hours பிளேயிங் டைம் கொடுத்துருக்காங்க. 6 hours நிற்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் அவ்வளோ செக் பண்ணல. இப்போ பாக்ஸ்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யூசர் கைட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இயர்பட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி டீட்டெயிலாக அப்புறமேட்டு பார்க்கலாம். அப்புறம் மைக்ரோ யூஎஸ்பிக்கான ஒரு போர்ட் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஃபைனலாக நெக் பேண்ட். இதோட மாடல் பார்த்திங்கன்னா DMBT400 இதுதான் இதோட மாடல். இது பை லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல ஒரு லென்த்தில் கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலில் ஒரு கிவ்வே வீடியோ கொடுத்துருக்கோம். இது யாரும் அவ்வளோவும் பார்க்கல, வியூஸே பார்க்கல, 9 வியூஸ் தான் போயிடுது. அதனால தான் இதை நான் வீடியோவில் பார்க்குறேன். மேலே அம்புக்குறி காமித்து பாருங்கள், ஐ பட்டன் அங்கேயும் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக்கில் கொடுத்துருக்காங்க, ஒரு குட் பில்டு குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. அங்கே நெக்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக அழகாக இருக்குது, அந்த வளைவு சூப்பராக இருக்குது. அப்புறம் பட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வால்யூம் ப்ளஸ்ஸு, அப்புறம் நெக்ஸ்ட் ட்ராக் ஃபஸ்ட் பட்டன், செகண்ட் பட்டன் ஆன் ஆஃப்க்கும், தேர்ட் பட்டன் வால்யூம் மைனஸ்க்கும், ப்ரீவியஸ் ட்ராக் வைக்கிறதுக்கும். இப்போ நம்ம ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி பாட்டு கேட்டு பார்க்கலாம். கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டு ப்ளூடூத் ஆன் பண்ணிட்டு மினிக்ஸ் ப்ளஸ்ன்னு காமிக்கும், அதான் இதோட நேம், மினிக்ஸ் ப்ளஸ். இப்போ நான் கனெக்ட் பண்ணுற பாருங்கள். அவ்வளோதான், மினிக்ஸ் ப்ளஸ்ன்னு வந்துடுச்சு. இப்போ நாங்கள் அதை கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ சாங் கேட்டு பார்ப்போம். இயர்பட்ஸ் எப்படி போடுறதுன்னு சொல்லிக்கிறேன் பாருங்கள். இயர்பட்ஸில் வந்து நீங்கள் காதில் அழகாக அப்படியே மாட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அந்த ஒரு இதுவாட்டம் இருக்கும், அதை நீங்கள் அழகாக காது அந்த மடிவில் மாற்றிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ பாட்டு கேட்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இயர்பட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இயர்பட்ஸ் 2 விதமாக கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணிட்ட பிறகு காமிக்கிறேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். கிவ்அவே வீடியோவை மறக்காமல் பார்த்துருங்க, ஏன்னா 60 ரூபாய் தரேன். 2 விதமாக கொடுத்துருக்காங்க, பார்த்தாலே தெரியும் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா சின்னது, செகண்டு பெருசு. ஃபஸ்ட்டு எது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ஸ்மால் இயர், சின்ன பசங்க காதுக்கு. செகண்ட் இது பார்த்தீங்கன்னா பிக் இயர், பெரிய காதுக்கு இருக்கிறவங்களுக்கு தேவைப்படுது. அடுத்தது இதோட பாக்ஸ் மேலே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதை நான் ஆல்ரெடி சொல்லிகிட்ருப்பேன். அதோட டிசைன் நல்ல ஒரு சூப்பரான டிசைனில் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பட்டன்ஸ், ஃபஸ்ட்டு பட்டன் அந்த வால்யூம் ப்ளஸ்ஸு, அப்புறம் ட்ராக் மாற்றுறது. ப்ளூடூத் வெர்ஷன் பார்த்திங்கன்னா வெர்ஷன் 5.0 கொடுத்துருக்காங்க. ப்ளூடூத் ப்ரொஃபைல் பார்த்திங்கன்னா HFP A2DP AVRCP கொடுத்துருக்காங்க. RF ரேஞ்ச் பார்த்திங்கன்னா 10 m கொடுத்துருக்காங்க. ட்ரைவ் டிமென்ஷன் பார்த்திங்கன்னா 10 mm கொடுத்துருக்காங்க. இம்பெடன்ஸ் 16 கொடுத்துருக்காங்க. ஃப்ரீக்வன்சி ரேஞ்ச் 20 to 20 kHz கொடுத்துருக்காங்க. ப்ளேபேக் டைம் பார்த்தீங்கன்னா 6 hours தாங்குமா. ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த அன்பாக்சிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கிறோம் நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அது ஷேர் பண்ணுங்க. ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண தெரியும், அதை கிளிக் கொடுத்துட்டு கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்கள் வீட்டுக்கு அதோ டொக் டொக் தட்டோம். See you guys, டாட்டா.